இதான் ட்ரைகோன் ட்ரில்லிங் பிட்னு சொல்லுவாங்க. இதோட வடிவம் பார்க்க சாதாரணமாக தான் தெரியும், ஆனா இதோட செயல்பாடு வந்து வேற லெவல். இதுல மொத்தம் 3 சுழலும் கூம்புகள் வந்து இருக்கு. இதோட பற்கள் வந்து டங்ஸ்டன் கார்பைட்ல வந்து உருவாக்கி இருக்காங்க. ஒரு மணி நேரத்துல இந்த ட்ரில் பிட்டை சுமார் 30 மீட்டர் டு 50 மீட்டர் வரை நல்ல ஆழமாக துளையிடும். யார் அந்த ட்ரில் பிட்டை பயன்படுத்துவாங்கன்னா, திறந்த வெளி சுரங்கங்களை பாறையை வந்து துளையிட இந்த ட்ரில் பிட்டை தான் பயன்படுத்துவாங்க. பிறகுதான் வந்து குண்டுகளை வச்சு பிளாஸ்ட் பண்ணுவாங்க. இரண்டாவது, பூமிக்கு அடியில பல ஆயிரம் அடி ஆழத்துல வந்து இந்த க்ரூட் ஆயில், நேச்சுரல் கேஸ் எல்லாம் இருப்பதற்கு இந்த ட்ரில் பிட்டை பயன்படுத்தி தான் பல ஆயிரம் அடி ஆழம் வந்து தோண்டுவாங்க. மூணாவது, விவசாய நிலங்களுக்கு அடியில வந்து பாறைகள் இருந்தா சாதாரண போரால வந்து போர் போட முடியாது. இந்த ட்ரில் பிட்டை தான் பயன்படுத்தி வந்து போரை வந்து போடுவாங்க. நாலாவது, பெரிய பெரிய பாலங்கள் அமைப்பதற்கு ஃபவுண்டேஷன் இந்த ட்ரில் பிட்டை தான் பயன்படுத்துவாங்க. இப்படி சொல்லிட்டே போகலாம்.